ஹலோ ஸ்வீட்டார்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரொம்பவே நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்பவே சூப்பராக இருக்கேன். இன்றைக்கி வந்து வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் வந்து ஃப்ளட்லாம் வந்துருந்துச்சு இல்லையா, நவம்பர் 10th and 11th. ஸோ அந்த டைமில் வந்து எனக்கு பார்த்திங்கன்னா பேக் டு பேக் ப்ரைடல் ஒர்க்ஸ் இருந்துச்சு. ஸோ அந்த டேஸ் எல்லாம் நான் எப்படி வந்து ஓவர் கம் பண்ணேன் அப்படின்றத சின்ன சின்ன கிளிப்ஸ் முடிஞ்ச அளவுக்கு எடுத்திருக்கேன். ஸோ அதுதான் இன்னைக்கான வீடியோ. அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 10th அன்றைக்கி மார்னிங் ஒரு முகூர்த்தம் லுக் இருந்துச்சு. ஸோ அதுக்காக நான் போயிட்டு இருந்த கிளிப் தான் இது. பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல வாட்டர், இது வந்து வில்லிவாக்கம் அந்த சப்வே இருக்கு இல்லையா, ஸோ அந்த இடம் காலையில் வந்து 3 o'clock போக வேண்டியது இருந்துச்சு. பார்த்திங்கன்னா கேப் எதுவுமே கிடைக்கல, ரோட்ஸ் எல்லாமே பிளாக் பண்ணி வச்சுருந்தாங்க. என்னோடய சிஸ்டரையும் வந்து நடுவில் பிக்கப் பண்ணிவிட்டு போக வேண்டியதாக இருந்துச்சு. ஸோ அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்த சினாரியோ தான் இது. அது பார்த்திங்கன்னா என்னோடய சிஸ்டரோட ஃப்ரெண்டு தான். ஸோ நான் அதனால் வந்து அவங்களையும் கூட்டிகிட்டு போயிருந்துச்சு. ஸோ அந்த ட்ரிப்ஸில் நீங்கள் பாருங்கள். வெல்கம். ஹலோ. ஏய், ஆஃப் பண்ணுறேன். இல்லை, அவள் ஏறி உட்காரணும். ஓகே. ஸோ அவ்வளோதான். நாங்கள் அதுக்கப்புறமா கிளம்பி அவங்களோட வீட்டுக்கு ஷார்ப்பாக போயிட்டோம். பிரைட்காக வெயிட் பண்ணிட்டு இருந்த டைம் இது. அண்ட் வழக்கம் போல் பார்த்திங்கன்னா என்னால் நடுவில் கிளிப்ஸ் எடுக்க முடியல. அதனால் வந்து என்ன பண்ணோன்னா ஃபைனலாக மட்டும் சும்மா டச்சப் பண்ணும் போது எடுத்த வீடியோஸ் இருக்குது. நான் அதை வந்து உங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கேன். இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்ரெடிஷ்னல் ஹேர் டூ, முகூர்த்தம் ஹேர் டூ பண்ணியிருந்தோம் வேணிஸ் வச்சு. அவங்க வந்து இந்த மாதிரி தான் கேட்டிருந்தாங்க. ஸோ அதே மாதிரி வந்து நம்ம பண்ணி கொடுத்துருந்தோம். அவங்களோட பிஃபோர் ஆஃப்டர் வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். என்னோடய ரீல்ஸ்க்காக இருந்தேன், அதையும் இங்கே வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ அவங்களோட பிஃபோர் அதுதான். ஆஃப்டர் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஒரு நியூட் சப்டில் கோல்டன் ஐஸ் வந்து கொடுத்துருந்தோம். ப்ரௌனி கோல்டன் ஐஸ் கொடுத்துருந்தோம், ஒரு பிரான்ஸ் மாதிரியான ஒரு தீமில். அதுக்கப்புறமா இது வந்து ஹேர் ஸ்டைல். அவங்களுக்கு வந்து கோவிலில் கல்யாணம், பக்கத்துலேயே ஒரு மண்டபத்தில் வந்து அவங்களுக்கான அந்த ரிச்சுவல்ஸ்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த டைமில் எடுத்தது. அவங்க வந்து பார்த்திங்கன்னா நான் இது வரைக்கும் பார்த்ததுலேயே ஒரு டிஃப்ரெண்ட் பிரைட். ரொம்ப சில்லாக ஹாப்பியாக இருந்தாங்க. ரொம்ப டென்ஸ்டான அந்த மாதிரி பர்சன் கிடையாது. ரொம்ப கூலாக ஹேண்டில் பண்ணிட்டு இருந்தாங்க அவங்களோட ப்ரைடல் டேவை. அதுக்கப்புறமா அவங்களுக்கு சாரீ ட்ராப் பண்ணிவிட்டு, இது வந்து ஆஃப்டர் மேரேஜ் முடிஞ்சு அவங்க வந்து திரும்ப மண்டபத்துக்கு வர சினாரியோ அது. அதை முடிச்சுட்டு நாங்கள் வந்து கிளம்பி நெக்ஸ்ட் ப்ரைடல் பிளேஸ்க்கு வந்து போயிட்டு இருந்தோம். அது வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து குன்றத்தூரில் க்ரூம் மேக் ஓவர். நான் மார்னிங் முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு திரும்ப ஈவினிங் வந்து கிளம்ப வேண்டியது இருந்துச்சு க்ரூம் மேக் ஓவருக்காக. ஸோ இவர் தான் பார்த்திங்கன்னா மாப்பிள்ளை. இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக நான் மாஸ்க் போட்டு ஃபுல்லாக மாய்ஸ்சர் பண்ணி முடிக்கும் போதே வந்து கரண்ட் வந்து ஆஃப் ஆகிடுச்சு. ரொம்பவே டென்ஸ் ஆகிட்டாங்க அவங்க எல்லாருமே. டைம் ஆகிடுச்சு, சீக்கிரமாக போனோம், ஏன்னா மழை டைம் எல்லாருமே சீக்கிரமாக வந்து போயிடுவாங்க அப்படின்ற மாதிரி. பட் நான் வந்து ரிலாக்ஸாக இருந்தேன், ஏன்னா க்ரூமுக்கு வந்து அந்தளவுக்கு ரொம்ப நேரம் டைம் எடுத்துக்காது. அவங்களுக்கு வந்து ரொம்ப மேக்கப் போட வேண்டியது இருக்காது. அவங்களோட ஓப்பன் போர்ஸை வந்து கவர் பண்ணால் போதும். அவங்களோட பிக்மெண்டேஷன், டார்க் சர்க்கிள்ஸ் அதெல்லாம் கவர் பண்ணால் போதுன்றதுனால எனக்கு வந்து தெரியும் அதோட டைம் கால்குலேஷன். அதைப்படி நான் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். அவருக்கும் நான் சொல்லிகிட்டே இருந்தேன், நீங்கள் சில்லாக இருங்க, நீங்கள் டென்ஷன் மட்டும் ஆகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறமா கொஞ்சம் நேரத்தில் அவரும் சில் டவுன் ஆகிட்டார். அண்ட் க்ரூம் மேக்கப்புன்றதுனால ரொம்ப எனக்கு ஸ்ட்ரெஸ் இல்லாததுனால நான் வந்து நிறைய கிளிப்ஸ் எடுத்தேன். அவரோட மேக்கப் மட்டும் ஃபுல்லாகவே இருந்துச்சு என்கிட்ட வீடியோ. நான் அதை வந்து என்னோடய இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நீங்கள் இன்னும் என் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணலன்னா கீழே வந்து நான் என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடி கொடுக்குறேன். நீங்கள் அதை பார்த்து செக் அவுட் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் இங்கே வந்து நான் ஃபேஸ் பண்ண டிஃபிகல்ட்டிஸ் அவரோட ஹேரில் தான். பிகாஸ் மென்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பேசிக்காகவே ஹேர் செட்டிங்கில் வந்து காம்ப்ரமைஸ் ஆகவே மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து ஒரு வே வச்சுருப்பாங்க, அது மாதிரி பண்ணால் தான் அவங்களுக்கு வந்து சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். ஸோ ஒரு வழியாக அதை முடிச்சுட்டு நான் வந்து நைட்டு கிளம்பியாச்சு. அவரோட மேக்கப்பில் அவருமே சாட்டிஸ்ஃபைடு. அவரே வந்து ஹேர் செட் பண்ண சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா ஸ்ப்ரே பண்ணி அவருக்கு வந்து செட் பண்ணி கொடுத்தாச்சு. அன்றைக்கி பார்த்திங்கன்னா ஹெவி ரெயின்ன்றதுனால ஃபுல்லாக ரோடில் வந்து லைட்ஸ் எல்லாமே ஆஃப் பண்ணியாச்சு. ரொம்ப ஒரு ஜெட் பிளாக்கான ரோடில் தான் நாங்கள் வந்து போயிட்டு இருந்தோம். ரொம்ப லேட் ஆகிட்டு. ஸோ அது முடிச்சுட்டு நைட்டு தூங்கி காலையில் எழுந்திரிச்சு நெக்ஸ்ட் டேக்கான ப்ரைடல் ஒர்க்குக்கு கிளம்பியாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு என்கேஜ்மெண்ட் மேக்கப்பாக நான் அதை வேறு மறந்துட்டேனே. எங்கன்னா திருவேற்காடு. ஓகே, திருவேற்காட்டில் வந்து ஒரு என்கேஜ்மெண்ட் மேக்கப் இருந்துச்சு. கேப்ஸ் எதுவுமே வந்து அந்த 2 days கிடைக்கவே இல்லை. யாராச்சும் வெளியில் போக ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ட்ரை பண்ணாலுமே ரொம்ப எக்ஸ்ட்ரீமான காஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ நான் வந்து பிளேஸ்க்கு போயாச்சு. வழக்கம் போல் நான் தான் அந்த இதுலேயே வந்து
ஃபர்ஸ்ட் பர்சனாக வந்து போனோம். ஸோ அங்கே ஒரு சில சம்பவங்கள்லாம் நடந்துச்சு. அதுக்கான வீடியோஸ் சின்ன சின்ன ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். முன்னாடி நல்லாலையா எடுத்துட்டா இருக்கேன். ஸோ அதுதான் வீடியோவில் சொன்ன மாதிரி எனக்கு ரூம் எங்கன்னே தெரியலங்க. போய் பார்த்தோன்னே ரூம் இல்லைன்னு உடனே ரொம்பவே ஷாக் ஆகிட்டேன். மேலே இருக்குன்னு சொன்னாங்க. மேலே போய் பார்த்தா அதை விட பெரிய ஷாக்கு. என்ன செய்வது? டேபிள் மேட் பக்கத்து வீட்டில் இருக்கு, எதிர்த்த வீட்டில் இருக்கு. என்னடி நிற்க மாட்டேங்குதுடி. நம்ம இன்னொரு சேர் வச்சு போனேன். இது எதுவும் ஸோ நீங்கள் பார்த்த மாதிரி தான் அங்கே ரூம் வந்து பார்த்திங்கன்னா பிரைட் உட்காந்துட்டு என்னோடய ரிங் லைட் வச்ச உடனே வந்து டோட்டல் ரூமுமே வந்து ஃபுல்லாகவே கவர் ஆகிடுச்சு. அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஒரு பிங்க் வித் ஆரஞ்சு ஷான ஒரு சாரீ. ஸோ அவங்களோட ஐ மேக்கப் வந்து பார்த்துருப்பீங்க. எனக்கு வந்து இன்றைக்கி ரொம்பவே சாட்டிஸ்ஃபைட் ஆனது அவங்களோட ஐ மேக்கப் தான். நான் ரொம்பவே சாட்டிஸ்ஃபைட். நல்லா பிளெண்ட் ஆகி அந்த கலர் காம்போ எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அவங்களுக்கு வந்து ரொம்ப மினிமலான பேசிக் ப்ராடக்ட்ஸ் வச்சு தான் அன்றைக்கி வந்து நான் மேக்கப் வந்து அவங்களுக்கு பண்ணியிருந்தேன். அவங்க அந்த மாதிரி தான் ஆப்ட் பண்ணியிருந்தாங்க. எனக்கு இது போதும் அப்படின்ற மாதிரி. ஸோ நான் அந்த மாதிரியான மேக்கப் தான் அவங்களுக்கு பண்ணியிருந்தது. அதுக்கப்புறமா மேக்கப் முடிச்சுட்டு செகண்ட் சாரீ என்கேஜ்மெண்ட்லையா செகண்ட் சாரீ சேஞ்ச் பண்ணுற வரைக்கும் அங்கே இருக்க வேண்டியதாக இருந்துச்சு. இதுதான் அவங்களோட ஃபைனல் அவுட்லுக். ஸோ பார்த்திங்கன்னா தெரியும் ஒரு மினிமலான பேசிக் ஒரு மேக்கப் இருந்துச்சு அவங்களுக்கு. பட் அந்த க்ளோ வந்து மேக்கப்பில் நல்லாவே தெரிஞ்சுது. அது வரைக்கும் ஹாப்பி. அதுக்கப்புறமா நான் கீழே போயிருந்தேன். அங்கே ஒரு சுட்டி வால் நான் பேசுகிறதெல்லாம் ரிப்பீட் பண்ணிகிட்டே இருந்துச்சு. அதுக்கான சின்ன கிளிப் ஆட் பண்ணியிருக்கேன். அவள் மூஞ்சே மடிச்சுட்டு நீனு. ஸோ முடிஞ்சதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்துட்டு திரும்ப ஈவினிங்காக கிளம்பியாச்சு. மழை தண்ணி பார்த்திங்கன்னா ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக வந்து இருந்துச்சு. அந்த இடத்துல டிரான்ஸ்போர்ட்டுக்கு ட்ராவல் பண்ணுறதுக்கு எந்த ஒரு வண்டியுமே கிடைக்கல. கேப் ஆட்டோன்னு எதுவுமே கிடைக்கல. வழக்கமாக வரவங்க கூட வர முடியாத சிச்சுவேஷனாக போச்சு அன்றைக்கி. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அங்கே போன உடனே தான் தெரிஞ்சுது ரைடு வரதுக்கு இன்னும் ஒரு 1.5 hours ஆகுன்றதுனால எனக்கு ரொம்பவே வந்து நர்வஸாக இருந்துச்சு. சீக்கிரமாக முடிச்சுட்டு போயிடுவோன்னு நினச்சேன். பட் வந்து அன்றைக்கி ரொம்ப டைம் ஆயிடுச்சு. பட் இந்த மாதிரியான சேலஞ்சஸ்லாம் ஃபேஸ் பண்ணுறதுக்கு எனக்கு ரீசன்ட் டேஸாக ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த மாதிரி ஒரே நாளில் 2 பிரைட் 3 பிரைட் அப்படிலாம் அட்டன் பண்ணுறதுக்கே ரொம்ப ஜாலியாக இருக்குது. ஆனால் வீட்டுக்கு வந்த உடனே நான் நல்லா அடிச்சு போட்ட மாதிரி தூங்குறேன். பட் இந்த மாதிரி பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு இப்போ ரீசன்ட் டேஸாக ஏன்னு தெரியல. ஸோ இதுதான் அந்த லொக்கேஷன். முடிச்சுட்டு நாங்கள் உட்காந்துட்டு இருந்தோம். கரெக்டாக ஒரு 4 o'clock போல் வந்து பிரைட் வந்துட்டாங்க. ஸோ நம்ம ஆல்ரெடி முகூர்த்தம் பண்ணியிருந்தோம் இல்லையா, அதே பிரைட் தான். இவங்க வந்து அன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு நியூட் ஷேடான ஒரு கவுன் வந்து ப்ரிஃபர் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு வந்து நான் என்ன பண்ணியிருந்தேன்னா அவங்களுக்கு ஒரு நல்ல ஐ மேக்கப் வந்துட்டு நல்லா ப்ரைட்டாக கொடுக்கணுன்றதுனால ஒரு மாதிரி யூனிகார்ன் தீமில் வந்து ஒரு ஐ மேக்கப் பண்ணியிருந்தோம். அவங்க வந்து கேர்ள்ஸ் ஆப்ட் பண்ணியிருந்தாங்க. கேர்ள்ஸ் பண்ணணும், அதுதான் எனக்கு பிடிக்கும் அக்கா அப்படி சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்கு வந்து கேர்ள்ஸு அண்ட் வந்து ஒரு சப்டிலான கிளாம் ஒரு மேக்கப் வந்து அன்றைக்கி பண்ணியிருந்தோம். அவங்க ரொம்பவே சாட்டிஸ்ஃபை. நல்ல ஒரு ப்ரிட்டி டால் மாதிரி அன்றைக்கி வந்து அவங்க ரெடியாக இருந்தாங்க. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு அவங்களோட அவுட்புட். ஸோ இதுதான் அவங்களோட காஸ்டியூம். அன்றைக்கி வந்து அதுக்கப்புறமா வந்து அவ்வளோதான். இதுதான் அன்றைக்கான டேக்கான லாஸ்ட் ப்ரைடல் மேக்கப். நாங்கள் அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஸோ அவங்களோட ஃபைனல் லுக் பார்த்துட்ருக்கீங்க. வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ரீசன்ட் டேஸாக நான் வந்து ஒரு ப்ரைட்லேயும் ஒரு சேலஞ்சஸ் ஃபேஸ் பண்ணுறேன். ஒன்றுத்தையும் புதுசாக கற்றுக்குறேன். அதெல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நீங்களும் இந்த வீடியோவை வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட என்ஜாய் பண்ணுங்கள். அண்ட் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி விட்டுக்கோங்க. நான் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை எல்லாரையும் வந்து திரும்ப பார்க்குறேன். அது வரைக்கும் பாய், டாட்டா.